இது என்ன சேவல்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பிக்மேன் ஸ்வீட் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி வந்திருக்கோம். நம்ம ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சிறுவர் பூங்கான் படகு இல்லம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 6 to 7 கிலோமீட்டர்ஸ் வரும். இன்றைக்கி தான் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க பார்க்கு. நம்ம போய் உள்ள போட் ரைடு எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். நிறையா பிளேசஸ் உங்களுக்காண்டி காத்துட்ருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல போகலாம். உள்ளே போயிட்டுருக்கு நண்பர்களே. மேலே பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சிறுவர் பூங்கா. இது மேப், சின்ன மேப். இது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பற்றி. நியர்பை டூரிஸ்ட் பிளேஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தேவைப்படுவோ இங்கே வந்து நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இது. சிறுவர் பூங்கா படகு இல்லம். ஃபுல்லாக இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாம் போய் வீடியோ ஷூட் எடுக்கலாம் நண்பர்களே. ஸோ நம்ம மக்களெல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்காங்க நிறைய பேர். இது வந்து நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து கிட்டத்துலேயே இருக்குங்க. இங்கே ஒரு சேவல் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நம்ம அனண்டை கொடுத்து சொல்லலாம். இதை டைமிங்லாம் எப்படிண்ணா நீங்கள் சொல்கிறீங்களா கொஞ்சம்? இங்கே என்னென்ன டைமிங்கு, ஓப்பனிங்கு, எவ்வளோ சார்ஜு, அதை மட்டுங்க மக்கள் வரதானா எப்படி வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இதனுடைய அருமை பெருமை கொஞ்சம் எந்த தெரிஞ்சால் சொல்லுங்கள். பேசுகிறேன் சார், உங்களுக்கு தெரிஞ்சது பேசுகிறேன். எல்லோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்க் எடுத்துக்கோங்க, நல்லா சத்தமாக சொல்லணும். எல்லோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சிறுவர் பூங்கா, கிருஷ்ணகிரி அவதரப்பட்டி போட் ஹவுஸ். காலையில் சிறுவர் பூங்கா காலை 9 மணி to 7 o'clock. காலையில் 9லேருந்து நைட் 7 மணி வரைக்குங்களா? 7 மணி. சரி சரிங்க. ஒரு நபருக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 10 ரூபா டிக்கெட்டு. டூ வீலர் பார்க்கிங் 10 ரூபா, கார் பார்க்கிங் 20 ரூபா. 20 ரூபா. சில்ட்ரன்ஸுக்கு 3 வயசு மேலே டிக்கெட்டுங்களா? சரி சரி. உள்ளே போகலாங்களா? உள்ளே போகலாம். சரி. அதே மாதிரி உள்ள போட் ஹவுஸில் 2 நம்பருக்கு 80 rupees, 4 நம்பருக்கு 160, ஸ்டீமருக்கு 70 rupees ஒன்று இருக்குது. சில்ட்ரன்ஸ் கேம் இருக்குது, 50 rupees இருக்குது, 30. நண்பர்களே உள்ளே போகலாம். முன்னாடி இருக்கிற ஒரு கேஷ் கலெக்ட் அவர்கிட்ட பேசணும். மைக்கு அவர் சரியாக பேசலை, அதனால் ஆடியோ கொஞ்சம் சரியாக ரெக்கார்டாக இருக்காது. அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நண்பர் ஒன்று உங்களுக்கு காமிக்க சொன்னார். இது என்ன சேவல்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். சரிங்க, நம்ம எப்படியும் உள்ளே போவோம். சூப்பர் பிளேஸுங்க. நம்ம அது என்ன மரம் இது? பார்க்க மரம். படகு இல்லம், குடிநீர் இல்லம், ஏகப்பட்டது இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல ஒரு அழகான இடங்க. இங்கே வந்தீங்கன்னா ரிலாக்ஸாக ஃபேமிலியோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு லெஃப்ட்டு போனீங்கன்னா போட்டு படகு இல்லம், ஸ்ட்ரெயிட்டாக டாய்லெட்டு, உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர்லாம் உள்ளே இருக்கும். Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yeah, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, or the highway. And in the driveway is a nice range. Cause I grind through the climb, I invite pain. You'll never hear me, bitch, nah, I don't complain. Just gotta flip the switch and you can go and obtain anything you want, anything you need. Your mind's got the key ingredient, it's belief. They'll deceive with the negativity, but I just slide right by that energy. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go. You got a mind, but even that could change. You could flip the gray matter like some batter in your brain. That's why they say, fake it till you make it A. And if you play that game, then you just might make a change. Rearrange all the bad to okay. Take the worst thoughts saying, turn them to a game. Take the best thoughts saying, put them on display. On repeat in your brain till you're feeling no more pain. Never slow yourself down, you can do some more. Push past all the pain and you'll find a door. Open it up and finally explore everything that you thought you could never do before. And even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. உண்மையாலுமே இது ஒரு சூப்பரான இடங்க. ஏன்னா இந்த இது குழந்தைங்களுக்கு தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெடிச்சிரும். வெடியாது, டோட்டலாகவே இட்டின்னு சுழுந்துருன்னு நினைக்கிறேன். பாருங்க, சிரிக்கிறான் பாருங்க, என்ன லொல்லு இருக்குண்ணா உனக்கு. காரு இருங்கப்பா, ஏங்கப்பா வீடியோ எடுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இருக்கு. அன்பா நீ போய் எக்கோரு, உன் ஹைட்டு கரெக்டாக இருக்கும். ஹெலிகாப்டருக்கு வேணால் நல்லாயிருக்கும். ஹெலிகாப்டரில் போகிறீங்க, இதில் வந்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஓட்டலாம். சின்ன குழந்தைங்களுக்கு தான் அந்த ஹெலிகாப்டர் கரெக்டாக இருக்கும். இவனுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு. இது என்னன்னு தெரியலிங்க, இது என்னன்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது. நண்பரை போட்டு அடைக்கிறதுக்கு ஸ்ப்ரிங் இதா, ஸ்ப்ரிங்ஜரா? ஏப்பா இது பேர் என்னப்பா? இது ஒரு ஃபேமஸான பேர். அது என்ன? ரோலர் கோஸ்டர். சாரி, அது என்னமோ சொல்லுவாங்க இங்கிலீஷில். எனக்கு அது கரெக்டாக ஞாபகம் வர மாட்டேங்குது. இங்கே வரவங்க இதில் புக்கிங் பண்ணிக்கலாங்க. புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போகலாம். சின்ன சின்ன கார் இருக்குது.
சின்னதாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பிரேக் டான்ஸ் இருக்குது. போய் கோரலாம். ஆனால் நான் வழக்கமாக இந்த மாதிரியெல்லாம் போய் கோர மாட்டேன். சரி நண்பா, நீ போறியடா? உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். சூப்பரான பிளேஸ். இது பாருங்க நண்பா, நீங்கள் உட்காரதில்ல நான் எடுக்கிறேன். உங்கள் சைஸு கரெக்டாக இருக்குண்டா, காம்பேக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அப்படியே டோட்டல் ஒரு 360 வியூ மாதிரி எடுக்கிறோம் பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், மேலே மரத்தை காமிக்க மறந்துட்டு இவ்வளோ நேரமாக. ஃபுல் அண்ட் ஃபுல்ப்பா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க மரம் எல்லாமே. இது என்னமோ ஒரு சின்ன நாய்க்குட்டி ஒன்று இருக்குது பாருங்கள். நம்மளை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடுது. நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே நாயினா உயிருங்க. ஒரு 15 வருஷமாக ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்த்திட்டு இருந்தேன். உயிருக்கு உயிராக என்னோட தம்பியாக நினச்சி 15 வருஷமாக 2005லேருந்து வளர்த்தி இப்போ ஒரு 1.5 வருஷம் முடி இறந்துட்டான். அதோட இழப்பு யாருமே ஈடு செய்ய முடியாது. என்னமோ லைஃப் வந்து எப்படியோ சொல்லுவாங்களே, என்ன நடந்தாலும் சரி நம்ம வந்து போயிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்குமே வந்து உட்காந்துருக்கக்கூடாது. ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும் எது நடந்தாலும் சரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது போட் ஹவுஸ்குள்ளே போயிடலாம். அதை போய் பார்க்கலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்மளுக்கு போட் ஹவுஸ் வருது. அங்கே போய்ட்டு அடுத்தபடியே கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்க்குள்ளே தான் இருக்கோம். போட் ஹவுஸ்குள்ளே வந்துட்டோம். ஒரு போட்டில் ஒரு ரைடு போகலாமான்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஓ, இது வெயிட்டிங் ஆகிட்ருக்குங்க. ஏற்கனவே ஒரு 3-4 பேர் உட்காந்துட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மேலே போயிட்டுருக்கு பாருங்கள். ஏகப்பட்ட போர்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒருத்தர் கூட ஒன்றும் உள்ளே போகல. அப்போ பயங்கரமாக இருக்குது. நம்மளுக்கு உள்ளே போகிறதா வேண்டாமானே தெரில. போட்டு இரும்பாக இருந்தால் கூட ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் நல்லா தான் வச்சுருக்காங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, இல்லை நம்ம உள்ளே வந்திருக்கோம். நீங்கள் ரைடு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் போகலாம். ஒரு மெம்பருக்கு வந்து இன்னும் எவ்வளோ இதில் ஒரு ஆளுக்கு 2 பேருக்கு 80. இதில் போனீங்கன்னா 2 பேர்த்துக்கு 80. அதில் பெரிய இதில் போனீங்கன்னா 160. அந்த 4 பேர் போகிறதில்ல. அந்த பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த 6 பேர் போகிறது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதில் வந்து 70 ருபீஸு. ஸோ நான் ஆக்சுவலாக போகல. நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் அதில் போகல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சைடு பார்ப்போம் அப்படியே.
இது பார்த்திங்கன்னா துடுப்பு போட்டு போகிறது, நேராக போகிறது. இந்த பெரிய போட்டு வந்து 6 பேர் இருந்தால் தான் இதை எடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்ருக்கோம். இது மேலே பார்த்தீங்கன்னா படகு எல்லாம் போட் ஹவுஸ் போட்டிருக்காங்க. அதில் போகலாமா தம்பி? அதில் கண்டிஷன் சரிதானா? கமுந்துருச்சுன்னா ரொம்ப போயிருமா? இல்லை ஆமாம் ஆமாம், அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க அடியில். அவங்க இங்கே வேலை செய்கிற பசங்க எல்லாருமே உள்ள வேலை இன்றைக்கி தான் ஓப்பனு. ஆமாம்மா சொன்னார் இன்றைக்கி தான் ஓப்பனு. இப்போ இதில் வந்து ஒரு வெயிட் வச்சுருப்பீங்களா, குறிப்பிட்ட அளவு தான் அதில் ஏறணும் அப்படி? அதில் ஆமாம், ஒரு 2 பேர் ஒரு 250 கேஜிக்குள்ளே இருந்தாங்கன்னா 2 வண்டிக்கு 2 பேர் போகிறதில்ல. 2 பேர் போட்டுருக்கு, 4 பேர். ஆனால் ஈவனாக உட்காரணும் அந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. மேலே போடுற ஷூட்டு இது எல்லாமே ஒரு நல்லா சேஃப்டியாக தான் உங்களுக்கு இங்கே போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஜாக்கெட்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள் இந்த இடத்த. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் மேலே இருக்கும். ஸோ நாங்கள் போகல ஆக்சுவலாக. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது ஆக்சுவலாக நான் 6'5" ஹைட்டு, இது கால் என்னால் வைக்க முடியல, வச்சு மிதிக்க முடியாதனால நான் இதில் போகலை. அந்த பெரிய போட்டு கேட்டால் வந்து 6 பேர் தான் போகணும். நான் சின்ன அதுக்கு 500 கொடுக்குறேன்னே, இல்லைங்கன்னா 6 பேர் இருந்தால் தான் எடுப்போனாங்க. சரி ஓகே, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், அடுத்த டைம் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது விசிட் பண்ணி பார்க்குற ப்ளேஸ் தான். சைடில் மலைங்க இருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும். மேலே ஃபுல்லாக போயிட்டுருக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அந்த பழைய யமஹா இன்ஜின் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்னுமே இங்கே பார்க்க முடியும். நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம அப்படியே கிளம்பிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கே மூட் அவுட்டாக தான் இருக்குது. சரி நம்ம அதில் போக முடியலையேன்ட்டு. நல்ல பிளேஸ், இப்போது சன்செட் ஆகிறப்போ சூப்பரான பிளேஸ் உங்களுக்கு இது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் போர்டில் போயிட்டுருக்காங்க குழந்தைங்க. அது ஒன்லி கிட்ஸு தான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. பாருங்க, சின்ன குழந்தைங்க என்ன ஒரு ஹாப்பியாக விளையாடுறாங்கன்ட்டு. இங்கே குழந்தைங்களுக்கு தான் நிறையா பிளேஸ் இருக்குது. ஜென்ஸுக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, கிட்ஸுக்கு நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கு வேணால் ஒரு டைம் பாஸாக வந்தால் கண்டிப்பாக.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்பலாம். நல்லாயிருக்கு, குழந்தைங்களுக்கு இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, நம்ம அப்படியே முன்னாடி போவோம். இதில் எனக்கு ரொம்ப இதில் பிடிச்சதே இந்த இடம் தான். ஒரே ஸ்ட்ரீட் இருக்குது பாருங்கள், ஸ்ட்ரைட் அப்படியே ஸ்ட்ரீட்டாக வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். நேராக போயிட்டு இருக்கோம். லேண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். லேண்ட் சூப்பர் புல்லு. நண்பா நல்ல இடமா பாரு, ஏதாவது பாம்புக்கு இது இருக்க போகுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட் ஹவுஸ் போய் நம்ம ஆக்சுவலாக ரைடு போக முடியல, சில தவிர்க்க முடியாத காரணத்தினால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கிருஷ்ணகிரிக்குள்ளே நிறையா பிளேசஸ் இருக்குது, கண்டிப்பாக அதை போய் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வியூஸ் தான். எப்போ போல் நம்மளோட சேனல் பிக் மேன் சிவுக்கு ஆதரவு தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சேஃபாக இருங்க. டேக் கேர்.